நான் பரவாயில்லைங்க, என்ன மாதிரி இருக்கிற பசங்க சமாளிச்சுப்போம். இன்னும் 3 நாள் சோறு தண்ணி இல்லாமல் இருந்திருக்கும். வாட் அபவுட் தி எல்டர் பீப்புள், குழந்தைங்க, பேஷண்ட், எவ்வளோ நாளுங்க அந்த பிஸ்கட்டே சாப்பிட்றது? எங்களோட கூட்டு செய்கிறதுக்கு தண்ணி வேணும் இல்லைங்க. எங்கள் கேஸ்டலுக்குள்ளேயே தர் இஸ் அ ஹையர் அஃபிஷியல். ப்ரைவேட்டாக ஒரு போட்டு வந்து அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு போகுதுங்க. தே குட் ஹவ் ஆஸ்க்ட் எனி ஒன் பர்சன் ஃப்ரம் நியர்பையில். சரி ஓகே, அவங்க கூப்பிட வேணாம், அந்த போட்டுக்காரங்க கூப்பிட்டுருக்கலாம்ல. யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அத்தனை போலீஸ் பண்ணிக்கிறாங்க. போய் கேட்டால் ரொம்ப கூலாக ஒன்றும் இல்லை, எங்கேயாவது போயிருப்பாங்க, கேம்புக்கு போயிருப்பாங்க, எங்கேயாவது கூப்பிட்டு போயிருப்பாங்க, இங்கே தான் இருப்பாங்க, நோ ப்ராப்ளம்ன்றாங்க. ஏங்க அவங்களை யாருங்க ஹெல்ப் பண்ணுவா? ஹையர் அஃபிஷியல்ஸ் மட்டும் வந்து கூப்பிட்டு போகிறீங்களே, அப்போ அவங்களுக்கு உயரே நாங்களாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நேரத்தில் ஒழுங்காக ட்ரீட் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. எல்லாருக்கும் இங்கே உயிர் தாங்க. இப்போ பணத்தையும் பதவியும் சம்பாதிச்சுட்டு நான் இருக்கிறவனெல்லாம் நான் வந்து இது பண்ணலாமா? நான் அதெல்லாம் உட்காந்து நான் மட்டும் அனுபவிச்சுக்கலாமா? நான் இந்த வீடியோவை எதுக்காகவும் ரெக்கார்ட் பண்ணலைங்க. இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி 2 விஷயம் சொல்லிடுறேன். நான் வந்து இப்போது இந்த சைக்ளோனால், இந்த டிசாஸ்டரால் பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிம். ரூபி ஷோபா கேஸ்டல், ஓல்டு பெருங்களத்தூர், முடிச்சூர் சைடு நாங்கள் இருக்கோம். ஜஸ்ட் ஒரு 1 hour முன்னாடி தான் எங்களை ரெஸ்கியூ பண்ணி வெளியே கூட்டிகிட்டு வந்தாங்க. தட் டூ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா 2 days ட்ரை பண்ணி ஒரு போட்காரங்கக்கிட்ட ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி வேறு ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்த போட்டை எடுத்து கொண்டு வந்து எங்களோட நெய்பர்ஸ் யாரெல்லாம் ரொம்ப முடியாமல் இருக்காங்களோ அவங்கள நாங்கள் கொண்டு வந்துட்டு மிச்சம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபுட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம். இதை நான் வந்து லைக் சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பர்சனலாக இதனால் நான் பாதிக்கப்பட்டேன்றதுக்காக எந்த நியூஸ் சேனலில் எப்படி எனக்கு ரீச் பண்ணணும்னு தெரியல. ஐ ட்ரைடு ஃபியூ கான்டாக்ட்ஸ், பட் என்னால் முடியல. ஸோ ஐ எம் ரெக்கார்டிங் திஸ் வீடியோ பை மை செல்ஃப். சொல்கிறதுக்கு முன்னாடி 2 விஷயங்க. ஐ எம் அ தேட்டர் ஆர்டிஸ்ட். நான் இதை பார்க்குறவங்க இதை எப்படி வேணால் இன்டர்பிரட் பண்ண வாய்ப்பு இருக்குது. என்னோடய பப்ளிசிட்டிக்காக நான் இதை பண்ணலை. 1. செகண்ட், எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லை நான். அண்ட் இதை எதுக்கும் யாருக்கும் அப்போஸ் பண்ணுறதுக்காக நான் பண்ணலைங்க. ஜஸ்ட் நடந்த ஃபேக்ட்ஸ் மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இதை இன்னொரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட அஃபிஷியல்ஸ் ஆர் ஹையர் அத்தாரிட்டிஸ் இதை கொஞ்சம் மைண்டில் வச்சு ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களோட ப்ரோட்டோகால்ஸ் அண்ட் உங்களோட ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க எல்லாமே எங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஆனால் சில விஷயங்கள் அதையும் தாண்டி இங்கே யூ ஹாவ் டு டேக் கேர். அதை நீங்கள் செய்யலை. அதனால் இங்கே ஆல்மோஸ்ட் 20+ ஃபேமிலிஸ் 2 days நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த பாதிக்கப்பட்ட அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ண ஒருத்தன்ற ஒரு இதில் நான் இதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு டிசாஸ்டர் நடக்குது, நீங்கள் லைக் இப்படி ஒன்று சைக்ளோன் வருது அப்படின்னு தெரியும். ஒவ்வொரு வீட்லேயும் அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறாங்க. மேக்ஸிமம் 1 day 2 days இது பண்ணுற அளவுக்கு ஃபுட்டோ வாட்டரோ வச்சுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். எங்களோட ரூபி ஷோபா கேஸ்டலில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வரைக்கும் ஃபில்டுங்க. இதை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அண்ட் நாங்கள் அந்த வீட்டில் ரெண்ட்டுக்கு இருக்கோம். சம் மெம்பர்ஸ் மே ஆஸ்க் லைக் அதுதான் அவ்வளோ டேஞ்சரான ஏரியான்னு தெரியுது, ஏன் அங்கே போய் இருக்கீங்க அப்படின்னா, ஓகே எங்கள் மேலே தப்பு சொல்லலாம். நாங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கோம், நாங்கள் வேறு இடத்துக்கு போய் பார்த்துருக்கலாம், ஓகே ஃபைன். அங்கேயே வீடு வாங்கி இல்லை சொந்த வீட்டில் இருக்கிறவங்க நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் எல்லாத்துக்காகவும் பேசுகிறேன். ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் அந்த தட் பர்டிகுலர் டே இட்ஸ் கெட்டிங் ஃபில்டு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா, அஃபீஷியல்ஸ் மூலயமா எல்லா விதத்துலையும் நாங்கள் ட்ரை பண்ணி சார்ஜ் இருக்கிற வரைக்கும் மாற்றி யூஸ் பண்ணி, பவர் பேங்க் முடிஞ்சு லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி எவ்வளோ முடியுமோ நாங்கள் ட்ரை பண்ணோங்க. ட்விட்டரில், சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே போஸ்ட் பண்ணுறாங்க. எங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரீச் பண்ணுறாங்க. எஸ், அஃபிஷியல்ஸ் கான்டாக்ட் பண்ணாங்க. பட் எஸ், நாங்கள் வர்றோம், நாங்கள் போட் அனுப்புகிறோம், நாங்கள் போட் அனுப்புகிறோம். த ரிப்பீட்டட் ஆன்சர் இது தான். வர்றவங்க எல்லாம் அந்த ஏரியாவில் ஒரு 5 street இருக்குது அப்படின்னா 4th street வரைக்கும் வரீங்க. அதை தாண்டி கடைசியில் இருக்கிறத நாங்கள் பண்ண பாவம் இல்லையா? நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? அது வரைக்கும் வர்றீங்க, அதை தாண்டி யூ குட் ஹவ் கம் ஹியர். பட் 2 போட்டு தான் அனுப்பியிருக்கோம், 3 போட்டு தான் அனுப்பியிருக்கோம் அப்படின்றீங்க. அங்கே களத்தில் வேலை செய்கிறவங்க கஷ்டம்லாம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். லிட்ரலாக 2 kilometers அந்த ட்ரைனேஜ், அந்த வாட்டர் நெஞ்சு வரைக்கும் அதை தாண்டி தான் நான் இப்போது வெளியே வந்திருக்கேன். எனக்கு தெரியுது அங்கே என்ன கஷ்டம், வர்றவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க. பட் அதையெல்லாம் மேன் பவரும் சரி, அவ்வளோ போட்டு பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா போட்டு அரேஞ்ச் பண்ணுறது உங்களோட கடமை தானாங்க.
அப்போ நான் வந்து இதை நான் ஒரு குறையாக சொல்லலைங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது. 3 போட் அனுப்பிச்சிட்டோம், 3 போட் அடிச்சிட்டோம். எனக்கு தாம்பரம் கார்பரேஷன்லேருந்து மினிஸ்டர் இதிலேருந்து பேசுகிறோன்னு ஒவ்வொருத்தராக கூப்பிட்றீங்க, அனுப்புகிறோன்னு சொல்கிறீங்க. நாங்கள் நம்பி வைக்கிறோம். 2 நாளாக யாருமே இல்லைங்க. ஃபுட்டெல்லாம் சரி எங்களுக்கு வச்சுருக்கோங்க. நெய்பர் வீட்டில் கீழே நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். எங்களுக்கே ஆல்மோஸ்ட் ஸ்டெப்ஸ் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. கீழே இருக்கிறவங்க வீடு எல்லாமே மூழ்கிருச்சு. அவங்கள நாங்கள் தான் நாங்கள் பார்த்துக்கணும், எங்கள் நெய்பர்ஸை. இப்போ அவங்களுக்கு சேர்த்து நாங்கள் பண்ணணும். கரெக்டுங்களா? இப்போ அந்த இடத்துல நம்ம அங்கே யாரும் செல்ஃபிஷாக தன்னோட இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் நாங்கள் இருக்க முடியாது. மனுஷத்தன்மை இருக்க யாரும் அதை பண்ண மாட்டாங்க. நாங்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறோம். எங்களுக்கு முடியுன்ற பட்சத்தில் ரோப்பு யூஸ் பண்ணி அந்த பக்கத்தில் இருந்து அவங்க கஷ்டப்பட்டு என்னென்னோ பண்ணி ரோப்பில் அவங்க செஞ்ச கொஞ்சம் ஃபுட்டு அனுப்புகிறாங்க. நான் கேட்குறதுல ஒன்று தான், உங்களுக்கு மேன் பவர் கம்மியாக இருக்குது, இல்லை போட்ஸ் கம்மியாக இருக்குன்னா அதை ஹை அமௌண்ட் அதிகப்படுத்துறதுக்கு, அதை கவுண்ட் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு தயவு செஞ்சு யோசிங்க. எனக்கு புரியலைங்க இதை. அது வரைக்கும் வரீங்க, லிட்டராக தொண்டைக்கிலேயே கத்துறோம். சின்ன பிள்ளைங்கள்லாம் கத்துது. நான் பரவாயில்லைங்க, என்ன மாதிரி இருக்கிற பசங்க சமாளிச்சுப்போம். 3 நாள் சோறு தண்ணி இல்லாமல் இருந்திருப்போம். வாட் அபவுட் தி எல்டர் பீப்புள், குழந்தைங்க, பேஷண்ட், எவ்வளோ நாளுங்க அந்த பிஸ்கட்டே சாப்பிட்றது? எங்களோட கூட்டு செய்கிறதுக்கு தண்ணி வேணும் இல்லைங்க. டேங்க்லேயும் தண்ணி காலி, கரண்ட் இல்லை. வாங்கி வச்சிருந்த டேங்க்கும் கேனும் முடியுது. சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லை. பிஸ்கட்ஸே சாப்பிட்டு நாங்கள் சாப்பிட்டுப்போம். எல்டர் பீப்புள் என்ன பண்ணுவாங்க? எங்களுக்கு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் புரியுது. நைட்டா 8 மணி ஆகுது, 9 மணி ஆகுது, 10 மணி ஆகுது, 11 மணிக்கு கால் பண்ணுறாங்க. வந்துட்டாங்களா, ஹெல்ப் கிடச்சிதா? இல்லை. ஆனால் அப்பவும் நான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு சிரமம். எப்படி நீங்கள் ஃபைன் பண்ணி வருவீங்கன்னு தெரில. என்னால் லொக்கேஷன் ட்ராக் பண்ண முடியல. சரி ஓகேங்க, நாங்கள் நைட்டு எப்படியோ நெய்பர் வீட்டிலேருந்து ரோப் வழியாக ஏதோ ஒன்று சமாளிச்சிட்டோம், நீங்கள் காலையில் வந்துருங்கன்னு நான் சொல்கிறேன். இல்லை எங்களை காப்பாற்றி ஆகணும் நான் வாங்கன்னு சொல்லலை. அப்போ இப்படி இருக்கிறப்ப எது என்னை பேச வைக்குது, இங்கே எது எனக்கு வழியை கொடுக்குதுன்னா, எங்கள் கேஸ்டலுக்குள்ளேயே there is a higher official. I don't want to name them. ப்ரைவேட்டாக ஒரு போட்டு வந்து அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு போகுதுங்க. இதுக்கும் they could have asked any one person from nearby. இல்லை சரி ஓகே, அவங்க கூப்பிட வேணாம், அந்த போட்டுக்காரங்க கூப்பிட்டுருக்கலாம்ல. வரவே முடியல, அங்கே ஒன்றுமே பண்ண முடியலன்னா பரவாயில்லைங்க, அவங்களால மட்டும் எப்படிங்க முடியுது? அப்போ இங்கே பணம் இல்லாதவன், பதவி இல்லாதவன் என்னங்க பண்ணுவான்? இந்த சினிமாலெலாம் கேட்குற அதே கேள்வி தான் கேட்குறேன். நான் பாதிக்கப்படுற வரைக்கும் எனக்கு புரியல. எனக்கு சில கேள்விகள்லாம் புரியல. இப்போ தான் புரியுது, அதோட வழி புரியுதுங்க. அப்போ அவங்க என்னங்க பண்ணுவாங்க, நாங்கள் என்னங்க பண்ணுவோம்? லிட்டரலாக கத்துறோம், எங்கள் ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க, இல்லை ஃபுட்டாவது கொண்டு வாங்க, வாட்டர் கொடுத்துட்டு போங்கன்னா, இல்லை போட்டை அவங்கள கூப்பிட்டு போக வந்திருக்குன்னு பர்டிகுலர் ஒரு ஃபேமிலி மட்டும் கூட்டிகிட்டு போகிறீங்க. சரி ஓகே, அவங்க சேஃபாக இருக்கட்டும், சந்தோஷம். லிட்டரலாக அடுத்த நாள் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட 2 ஃப்ரெண்ட்ஸ், கோகுல் ஜெரால்டுன்னு 2 பேர், லிட்டரலாக அவங்க வந்து வேற ஒரு இடத்துக்கு போக இருக்கிற போட்டை சண்டை போட்டு அண்ணா எப்படியாச்சும் கூடுங்கன்னு கொண்டு வந்து எல்டர் பீப்புளை ஃபஸ்ட்டு நாங்கள் அனுப்பிச்சி வச்சுட்டு, அத்தனை ஸ்னேக்ஸுங்க எங்கள் வீட்டுக்கு கீழே, அத்தனை பாம்பு, இன்செக்ட்ஸ், டேஞ்சரஸ் இன்செக்ட்ஸ் எல்லாமே போகுது. வேறு வழியில் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாங்கள் இறங்குறோம், இது வரைக்கும் தண்ணிங்க, ஃபுல் ட்ரைனேஜ் 2 கிலோமீட்ரு. இட்ஸ் ஓகே, நாங்கள் அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணுறது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் கொண்டு போகிறோம், திருப்பி வர்றோம், எங்கள் நெய்பர்ஸ் எல்லாத்தையும் இது பண்ணுறோம், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அதை கொண்டு வர அரேஞ்ச் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வராங்க எல்லோரும், மெயின் ரோட்டில் நிற்கிறாங்க. வலிக்கிறது, நீ காசு இருக்கிறவங்கிட்டையும் அதை ப்ரைவேட்டாக போட்டை இது பண்ணுறவனுக்கும் நீ ஓகே டன். வெளியே அத்தனை போலீஸ்மேன் நிற்கிறீங்க. அப்போ கூட நான் கம்ப்ளைண்ட் பண்ணலங்க, நாங்கள் வந்துட்டோம், சரி ஃபைன், இதுக்கப்புறம் பொழப்பா பார்ப்போன்னு வந்தாச்சு. அங்கே நின்றுட்டு இருக்கும்போது எங்களோட நெய்பர் 2 பேருங்க, ஒரு லேடி, அவங்க அம்மா பொண்ணு, அவங்களுக்கு லிட்டரலாக வேறு யாரும் கிடையாது. அவங்க பிரதர் வேறு ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த தாத்தா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, நடக்க முடியாது. அவரை ரெஸ்க்யூ பண்ணி கூட்டிகிட்டு வந்து இந்த அம்மா ஸ்லிப்பாகி விழுந்துட்டாங்க. அவங்கள அந்த பொண்ணு பார்த்துட்ருக்கு. நாங்கள் பின்னாடி நடந்து வரோம், 2 கிலோமீட்டர் நாங்கள் தண்ணியிலே நடந்து வரோம். ரீச் பண்ணுறதுக்குள்ளே ரெஸ்க்யூ ஆளுங்க அவரை எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அவரால் சரியாக கைட் பண்ண முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது, எங்கேயோ விட்டுட்டாங்க. இப்போ அந்த ஜஸ்ட் இமேஜின், அந்த சுச்சுவேஷனில் நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? ஒவ்வொரு வீடாக போய் தேடுறோம், யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அத்தனை போலீஸ்மேன் நிற்கிறாங்க. போய் கேட்டால் ரொம்ப கூலாக, ஒன்றும் இல்லை, எங்கேயாவது போயிருப்பாங்க, கேம்புக்கு போயிருப்பாங்க, எங்கேயாவது கூப்பிட்டு போயிருப்பாங்க, இங்கே தான் இருப்பாங்க, நோ ப்ராப்ளம்ன்றாங்க. ஏங்க அவங்களை யாருங்க ஹெல்ப் பண்ணுவா? கூட வரலாம் நாங்கள் தேட, யாருமே இல்லை. அவரை கேட்டால் அவரை கை காமிக்கிறாரு, இவரை கேட்டால் இவரை கை காமிக்கிறாரு. லிட்டரலாக அந்த முடிச்சூர் மெயின் ரோட்டில் 500 மீட்டர் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பொண்ணும் நானும் நடந்து ஃபைனலாக அவரை நான் கண்டுபிடிக்கிறேங்க. ஒரு கடையில் உட்காந்துட்டு இருக்காரு. அத்தனை போலீஸ்மேன் நின்று நியூஸ் சேனலுக்கு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டுருக்காங்க. இது பண்ணுறாங்க. களத்தில் இறங்கி வேலை பார்க்குறதெல்லாம் இங்கே வேறு, சரிங்களா? நான் அவங்களெல்லாம் எதுவும் சொல்லலை. இவங்க லிட்டரலாக நிற்கிறாங்க, காலில் தண்ணி கூட நனையலைங்க. அங்கே நின்று வரவங்களாம் இப்படி போங்க, அப்படி போங்க, இது பண்ணுங்க, கைட் பண்ணுறது தான் உங்கள் வேலையா? எங்களை உள்ள இறங்கி உங்களை நனைஞ்சு நாங்கள் காப்பாற்ற சொல்லலை. வெளியே வந்தவரை காணுங்க, காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
சாப்பாடு தண்ணியில் 3 நாள் எவ்வளோ அலைய முடியும் யோசிச்சு பாருங்கள். இல்லை எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு. கூட யாருமே வரலங்கிட்ட நாங்களே போய் திருப்பி அவரை ஃபைன் பண்ணி திருப்பி அந்த ஃபேமிலியை சேவ் பண்ணிவிட்டு நான் நடு ரோட்டில் உட்காந்துருக்கேன். எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கூட்டு போயிடுவாங்க, நான் சேஃப் ஆயிடுவேன். எங்கள் அம்மா என்னோட ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க சேஃப் ஆயிடுவாங்க. சுற்றி இருக்கிற நிலமை எனக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, நாங்கள் எங்கள் காலையில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு வந்துட்டோம். அதுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குங்க. இவங்களெல்லாம் அங்கேயும் ஆள் இருக்காங்க, அங்கே போங்கன்னா இருங்க ஒவ்வொருத்தராக தான் போக முடியும். அப்பா சாமி உங்களோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்களுக்கு மேன் பவர் இல்லை, அந்த ரிசோர்ஸ் இல்லைனா அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அடுத்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் அதை பாருங்கள். இங்கே எல்லாம் ரோடு கிளியர் ஆயிடுச்சு, நீங்கள் காப்பாற்றின ஏரியா எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாம் கிளியர் நீங்கள் அர்த்தம் இல்லை. எங்களை மாதிரி எங்கள் செத்துட்ருக்கோம். அவங்களெல்லாம் ஏதாவது பண்ணுறதுக்கு அடுத்த நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி டூ சம்திங். நான் உங்களை குறை சொல்லலை. எஸ், யூஆர் டூயிங் எ கிரேட் ஜாப். பத்தலைங்க, அதை தாண்டி நடக்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் யாருமே ரீச் பண்ண முடியல, அங்கே யாருமே வர முடியலைங்க. கஷ்டப்பட்டு தான் எல்லா ஃபேமிலியும் காப்பாற்றுறான்னு பிரச்சனை இல்லை. அங்கே பதவியில் இருக்கிறவனுக்கு மட்டும் வந்து கூப்பிட்டு போகிறீங்களே, ஹையர் அஃபிஷியல்ஸ் மட்டும் வந்து கூப்பிட்டு போகிறீங்களே, அப்போ அவங்களுக்கு உயிரே நாங்களாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நேரத்தில் ஒழுங்காக ட்ரீட் பண்ணுங்கள், எல்லாத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இங்கே உயிர் தாங்க. இப்போ பணத்தையும் பதவியும் சம்பாதிச்சுட்டு நான் இருக்கிறவனெல்லாம் நான் வந்து இது பண்ணலாமா? நான் அதெல்லாம் உட்காந்து நான் மட்டும் அனுபவிச்சுக்கலாமா? பத்தலைங்க. நீங்கள் அனுப்பிச்ச 3 போட்டெல்லாம் பத்தலை, நீங்கள் அனுப்பிச்ச 10 பேர் பத்தலை. அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்கள். இல்லை பண்ண முடியாது, இப்படி தான் பண்ண முடியும், அது வரைக்கும் நீங்கள் சோறு தண்ணி இல்லாமல் தான் இருக்கணும், இதுதான் நிலமன்னா இருக்குவாங்க. சுற்றி நீங்கள் யார் வர வேணாம், நாங்களே எங்களை பார்த்துக்குறோம். அதை தாங்க பண்ண முடியும். பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், நீங்கள் நம்மளே திருப்பி நம்மளே நெய்பர்ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ மனசு வச்சு காப்பாற்றுறதா உண்டு. இங்கே சுயநலமாக வேலை பார்த்தா வேலை இல்லை. நானும் உங்களோட ஒருத்தன் தான், அதே சுயநலவாதி தான், என் குடும்பம் மட்டும் இருந்து வந்தான். ஆனால் இந்த 2-3 நாளில் வேறு வழியே இல்லைங்க, நம்ம இறங்கி நாமளே காப்பாற்றி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க காப்பாற்றினா தான் உண்டு.